வெல்கம் டு லைஃப் பிளேஸ் வேர்ல்ட். ஹை பிளேஸ் வேர்ல்ட் இன்றைக்கி ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நியூ இயர்க்கு ஆஃபர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி இந்த வீடியோ. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 பாட் இருக்குது. எல்லாமே அன்லிமிட்டட் லைன் பாட் தான். ஸோ சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரேஞ்ச் தான். சரிங்களா, இன்றைக்கான ஆஃபர். ஸோ நியூ இயருக்கு கண்டிப்பாக ஆஃபர் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த போஸ்ட் அப்லோட் பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட் 1500 ரேஞ்சில் நியூ இயர் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா, இது பார்த்தீங்கன்னா மேல் நம்பர் 1. ஓகேவா, வாங்க அடுத்த மேலே பார்க்கலாம். ஒரு ஓல்டு லைன் பேர்டு. சரிங்களா, ஸோ ரொம்ப ஒரு பழைய லைனில் ஒரு அட்டாச்மெண்ட்டான பேர்டு. இதுவுமே அன்லிமிட்டட் லைன் பேர்டு தான். இதுவுமே ஜஸ்ட் 1500 ரேஞ்செலாம் வந்திருக்கு. சரிங்களா, ஸோ நம்ம இன்றைக்கி போஸ்ட் பண்ணுற எல்லா பேர்டுமே அன்லிமிட்டட் லைனில் உங்களுக்கு 1500 ரேஞ்ச் தான் போட்டிருக்கோம். சரிங்களா, இதோட செப்பரேட் ஃபோட்டோ வீடியோ ஐஷன் என்ன வேணாலும் கீழே எடுத்து அமுச்சு விட்றேன். ஸோ இன்னையிலேருந்து நம்ம ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே பக்காவாக வரும். சரிங்களா, ஸோ வீடியோ எடுத்துகிட்டு கரண்ட் கட் ஆகிடுச்சு. ஸோ பாருங்கள், நல்ல டாப் லைன் பேர்டு இதுவுமே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டுப்பைக்கியில் ஒரு பேர்டு. சரிங்களா, ஸோ காட்டுப்பைக்கியில் ஒரு ஃபீமேல். ஓகேவா, தரமான ஒரு ஃபீமேலு. ஸோ ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, நல்ல ஒரு தரமான லைன் பேர்டு தான். ஸோ இதோட செப்பரேட் ஃபோட்டோ வீடியோ ஐஷன் என்ன வேணாலும் கேளுங்க, எடுத்து அமுச்சு விட்றேன். எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு தெரில. நான் இப்போ இது கட் பண்ணிவிட்டும் எடுக்க முடியாது, திரும்ப டைம் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த அப்படி கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபீமேல் நம்பர் 3. ஓகேவா, இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ப்ராடக்ட் இருக்குது. ஸோ எல்லாமே செப்பரேட் ஃபோட்டோ வீடியோ எது வேணாலும் கேளுங்க, நான் எடுத்து அமுச்சு விட்றேன். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். சரிங்களா, ஸோ எனக்கு எடுத்தாலும் நமக்கு கிளியர் இருக்காது. நான் கரண்ட் வந்தப்பறம் தெளிவான இதை எடுத்து அமுச்சு விட்றேன். அன்லிமிட்டட் லைனில் கிட்டத்தட்ட 10 ப்ரா இருக்குது. ஓகேவா, ஸோ எல்லாமே 1500 ரேஞ்ச் தான் தேவைப்படுற. கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.